ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தி 2 சீரியல் ப்ரோமோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தி 2 சீரியல் கவின் வெண்பா ரொமான்ஸ் பிச்சுக்கிட்டு போகுதுன்னு தான் சொல்லணும். வேறு லெவலில் போகுது அப்படின்னு சொல்லணும். விறுவிறுப்பாக போகுதாடா அப்படின்னா நீங்கள் தாங்க அதை சொல்லணும். ஓகே, சித்தி 2 சீரியல் ப்ரோமோ இன்றைக்கி என்னடா போட்டிருக்காங்க அப்படின்னா, யாழினி வில்லத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, சித்தியில் வெண்பாக்க கவினுக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி சமைக்கட்டுக்குள்ளே போய் கவினுக்கு பிடிச்சதெல்லாம் விறுவிறுப்பாக வேக வேகமாக பார்த்து தன் கையாலேயே சமைக்கிறாங்க. சமைச்சதுக்கப்புறம் கவினுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உனக்கு பிடிச்சதா நான் சமைச்சு வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு கேரியர் வந்துடும், இன்றைக்கி என்னுடைய சமையல் தான் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி வெண்பா சொல்கிறாங்க. கவின் உடனே ஓ அப்படியா சரின்ட்டு குஷியில் இருக்கார். இதுக்கு நடுவில் யாழினி வெண்பா பேசுகிறத கேட்டுட்டு யாழினி வேகமாக போய் அவனுக்கு பிடிச்சதையாடி சமைக்கிற, அவன் மூஞ்சிலே வாந்தி எடுக்கட்டும் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி நிறையா உப்பு அள்ளி கொட்டிடுறாங்கங்க. உப்பு அள்ளி கொட்டினதுக்கு அப்புறம் இவங்க சமையக்கட்டை விட்டு யாழினி வெளில வந்துடுறாங்க. வெண்பா கேரியரில் போய் எடுத்துக்கிட்டு போயிட்டு சாப்பாடெல்லாம் கேரியரில் எடுத்து வைக்கிறாங்க. குழம்பு, சாதம், சில வெரைட்டிஸ்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணி கவினுக்கு கொடுத்து அனுப்ப ரெடியாக வராங்க. இதுதான் இன்னையோட ப்ரோமோ. இந்த ப்ரோமோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். தேங்க்யூ.